கற்றது உலகளவாகவும் கல்லாதது கைமண்ணளவாகவும் இருக்கட்டும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற சில விஷயங்கள் தான் இன்னைக்கு நம்ம கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். சில ஆஃப்லைன் பிசினஸஸ் இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் வந்து ஆஃப்லைனா நான் நிறைய பேர் வந்து சொந்த ஊர்ல வந்து சொந்தமா ஒரு கடையை வச்சிருக்கோம், சொந்தமா ஒரு கடை நடத்திக்குவோம். இட் மே பி எனி ப்ராடக்ட், ஓகேங்களா? பட் இருந்தாலும் அந்த பிசினஸ் என்னதான் ஸ்ட்ராட்டஜி பண்ணாலும் பிசினஸ் வந்து டெவலப்பே ஆகல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபீல் பண்றீங்களா? அந்த மாதிரி இருக்கிற சில விஷயங்களுக்கான ஒரு சப்போர்ட்டிவான ஒரு வீடியோவை தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோ மேக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த ஆஃப்லைன் பிசினஸ் வெர்சஸ் ஆன்லைன் பிசினஸ் அப்படின்னு வரும்போது, இந்த ஆன்லைன் பிசினஸ ஆஃப்லைன் பிசினஸால அவ்வளவு ஈஸியா டேக்கிள் பண்ணி வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகிறதுக்கான ஏகப்பட்ட வேரியஸ் ரீசன்ஸ் நம்ம சொல்லிட்டே போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வித் நம்ம ஜஸ்ட் நம்மளோட கையில இருக்கிற மொபைல் போனை வச்சு என்ன ப்ராடக்ட் வேணாலும், இன்ஃபேக்ட் உலகத்துல இருக்கிற எந்த ப்ராடக்ட் வேணாலும் நம்மளால ஆர்டர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்து வந்திருக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெரைட்டி. ஸோ இப்போ ஒரு ப்ராடக்ட் இருக்கு அப்படின்னா அந்த ப்ராடக்டோட வெரைட்டி அப்படிங்கிறது வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்மளால வந்து பார்க்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து ஒரு கடைக்கு போறோம், கடைக்கு போயிட்டு ஒரு மொபைல் ஃபோன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறோம். நம்மளோட பட்ஜெட் வந்து ஒரு 15,000 இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோமே. அந்த 15,000 ரூபாய் பட்ஜெட்ல ஒரு ஃபோன் ஒன்று வாங்க போறோம் அப்படின்னும் போது அந்த கடைக்காரர் அவர்கிட்ட இருக்கிற மொபைல்ஸ், அவர் ஓன் பண்ணியிருக்கிற, அவர் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருக்கிற, அவர்கிட்ட இருக்கிற ஸ்டாக்ல இருக்கிற மொபைல்ஸை தான் அவரால் காட்ட முடியும். வேறஸ் ஆன்லைன் அப்படின்ட்டு வரும்போது ஏகப்பட்ட பார்ட்டிஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ், அதிகமான வெரைட்டிஸ் நம்மளால ஆன்லைன்ல நம்மளால வந்து பார்க்க முடியும். ஸோ இப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு மேஜர் ஃபேக்டரா ஆன்லைன் பிசினஸ்க்கும் ஆஃப்லைன் பிசினஸ்க்குமான ஒரு கிளாஷ்ல இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரைசிங். இந்த பிரைசிங் அப்படின்ட்டு வரும்போது ஆன்லைன் பிசினஸ்க்கும் ஆஃப்லைன் பிசினஸ்க்கும் ஏகப்பட்ட டிஃபரன்ஸ் இருக்கும். பட் இங்க இன்னொரு விஷயம், கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்சியூமர் பவர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இந்த கன்சியூமர் பவர் அப்படிங்கிறது ஆன்லைன் பிசினஸ்ல நம்மளால அவ்வளவு ஈஸியா பண்ணவே முடியாது. அது என்ன கௌதம் கன்சியூமர் பவர் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இப்போ அதே ஒரு ஃபோன் எக்ஸாம்பிள் வச்சுக்கோமே. கடைக்கு போறோம், ஒரு ஃபோன் பார்க்குறோம், அந்த ஃபோனோட பிரைஸ் வந்து ஒரு 20,000 ரூபாய் சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கோமே. அந்த ஃபோனை அங்கே நம்மளால பார்கெயின் பண்ண முடியும். ஒரு 15,000 கொடுங்க, 16,000 கொடுங்க, 17,000 கொடுங்க, 18,000 கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்மளால பார்கெயின் பண்ண முடியும். பட் ஆன்லைன்ல அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு சான்ஸே இல்லை அப்படிங்கிறது தான் ரியாலிட்டி. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கன்சியூமர் பவர் அப்படிங்கிறது மேஜர் இம்பாக்ட் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஃப்லைன் பிசினஸ்ல தான் அதிகமாகவே இருக்கு. ஆன்லைன் பிசினஸ்ல ஈவன் 1% கூட கிடையாது அப்படிங்கிறது தான் லிட்ரலி ரியாலிட்டி, ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது இது ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆஃப்லைனுக்கும் ஆன்லைனுக்குமான மேஜர் இம்பாக்ட் வந்து இவ்வளவும் பேசிட்டு இருக்கும்போது ஆஃப்லைன்லயே வந்து மார்க்கெட் கண்டிஷன் இருக்கு, லொகேஷன் இருக்கு, அப்புறம் வந்து ஒரு பிசினஸ் நடத்துக்கான பிரைசிங் மெத்தட்ஸ் இருக்கு, காஸ்டிங் மெத்தட்ஸ் இருக்கு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நம்மள வந்து பேசிட்டே போக முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் இவ்வளவு விஷயம் பேசுறோம்? இந்த ஆன்லைன் பிசினஸ்க்கும் ஆஃப்லைன் பிசினஸை பத்தி இன்னைக்கு நம்ம பேசுறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் இன்னைக்கு ஒரு இந்தியா லெவல்ல ஒரு பாப்புலேஷன் அப்படிங்கிறது ஒரு ஹியூஜ் பாப்புலேஷன். பட் மார்க்கெட்ஸ் அப்படின்ட்டு வரும்போது ஆஃப்லைன் மார்க்கெட்ஸ், நம்ம ஊர்ல இருக்கிற சொந்த மார்க்கெட்டே எடுத்துப்போமே, ஒரு சந்தையா இருக்கட்டும், ஒரு நார்மல் மார்க்கெட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி மார்க்கெட்ல போகும்போது நம்மளால அவ்வளவு ஈஸியா க்ரௌட் அப்படிங்கிறது வந்து பார்க்கவே முடியாது. ஒரு டவுன், ஓகேங்களா? ஒரு டவுன்ல ஒரு மேக்சிமம் ஒரு 20 லட்சம் பேர், 30 லட்சம் பேர் இருக்கிற ஒரு டவுன்ல டெய்லி அவங்களுக்கு கமோடிட்டி தேவைப்பட்டுட்டே இருக்கும். பட் ஆனா அந்த கமோடிட்டி வாங்கறதுக்கான க்ரௌட் அப்படிங்கிறது நம்ம சொந்த ஊர்ல இருக்கிற மார்க்கெட்ல போய் பார்த்தா இருக்காது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே ஆன்லைன் போயிட்டு இருக்கும்போது இந்த ஆஃப்லைன் பிசினஸ் வந்து ரொம்பவே அடி வாங்குறது நம்மளால வந்து பார்க்க முடியும் அப்படிங்கறதான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினைச்சேன். அதனால ஆன்லைன்ல வாங்காதன்னு சொல்ல வரையா கருத்தும் கேட்டீங்கன்னா, டெஃபினட்டா இல்லை. ஆன்லைன்ல வாங்குங்க. 100% ஆன்லைன்ல வாங்குறது ஒரு 80% ஆன்லைன்லயும் 20% ஆஃப்லைன்ல வாங்கினீங்கன்னா நம்ம சொந்த ஊரு வளர்றதுக்கு இங்க நிறைய வாய்ப்புகள் கிரியேட் ஆகும் அப்படிங்கறதுதான் இன்னைக்கு இந்த வீடியோல நான் உங்ககிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். நீங்க நம்ம நிறைய பேரோட மைண்ட்ல வந்து சில விஷயங்கள் இருக்கும். என்னடா ஊரு எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கு, எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே இல்லை, நமக்கும் ஒரு டெவலப்மெண்ட் இல்லை, ஊருக்கும் ஒரு டெவலப்மெண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கோம். டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது எப்போ வரும்? அந்த ஊர்ல இருக்கிற வணிகம் இம்ப்ரூவ் ஆனாதான் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வரும். அந்த வணிகம் அப்படிங்கிறது எப்போ இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சொந்த ஊர்ல இருக்கிற ப்ராடக்ட்ஸ், நம்ம சொந்த ஊர்ல இருக்கிற
நமக்கு தெரிஞ்சவங்க ஷாப்ஸ் வச்சிருப்பாங்க, அவங்க கிட்ட வாங்கும்போது அங்க அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்றதுல இருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வரைக்கும் நம்ம ஊரை எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கன்சியூமர் பவர் அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருந்தே ஆகணும். மேக்சிமம் ஆஃப்லைன்ல ஒரு ப்ராடக்டை வாங்க ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இது இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம், தமிழ்நாட்டிலுமே வச்சுப்போமே, தமிழ்நாட்டுல ஒரு சென்னையில இருக்கும் ஓகேங்களா. ஸோ சென்னையில இருக்கிற ஒருத்தர் என்ன பண்றாருன்னா மதுரையில இருக்கிற ஒருத்தர்கிட்ட வந்து ப்ராடக்ட் வாங்குறாரு. அந்த மதுரையில இருக்கிற ஒருத்தர்கிட்ட ப்ராடக்ட் வாங்கும்போது இங்க மதுரைக்கும் சென்னைக்கும் டிரான்சாக்ஷன் நடந்தாலும் அல்டிமேட்டா கெயின் யாருக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில இருக்கிறவங்க தான் போகுது. ஸோ இதே மாதிரி தான் பிளேஸ் நீங்க எந்த பிளேஸ் ஆனாலும் நீங்க வந்து மாத்தி வச்சுக்கலாம். ஆன்லைன் பிசினஸ் அப்படின்னு வரும்போது சிலருக்குலாம் ஆன்லைன் பிசினஸ் அமேசான் பிளிப்கார்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற வேற ஸ்டேட்ல இருந்து வரும் கரெக்டுங்களா. ஹரியானால இருந்து வரும், இண்டோர்ல இருந்து வரும், குஜராத்ல இருந்து வரும், இப்படி வேற வேற ஸ்டேட்ஸ்ல இருந்து வரும்போது அந்த பர்டிகுலர் ஸ்டேட் அதுக்கான பெனிஃபிட்ஸை அவைல் பண்ணும்போது நமக்கு இங்க வந்து அந்த ஒரு டவுன் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். பட் இதுக்காக ஆன்லைன்ல வாங்கவே வேணாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆன்லைன்லயும் வாங்குங்க, வேற ஆஃப்லைன்லயும் வாங்குங்க. கன்சியூமர் பவர் அப்படிங்கிறது 100% இருக்கிற ஒரே ஒரு மார்க்கெட் ஆஃப்லைன் மார்க்கெட் மட்டும்தான். நீங்க கேட்கலாம், இல்லையே எனக்கும் ஆஃபர்லாம் வருது, அப்புறம் வந்து இந்த ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் பண்றாங்களே, அப்புறம் வந்து கூப்பன் அப்ளை பண்ணலாமே, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் பண்ணி நான் ப்ரைஸை கம்மி பண்ணலாம் அப்படின்னு நீங்க பேசலாம். பட் இங்க இன்னொரு ரியாலிட்டி என்னன்னா அது எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்றதும் நம்ம இல்ல, வேற யாரோ ஒருத்தர் தான். அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். அது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி ஒரு ப்ராடக்ட் பிரைஸ் 10,000 ரூபாய் வருதுன்னா அதுக்கு கீழே அந்த ப்ராடக்ட் பிரைஸை நீங்க ஜஸ்ட் -2000 போட்டு உங்களால வாங்கிட முடியாது கரெக்டுங்களா. ஸோ அப்படி இருக்கும்போது கன்சியூமர் பவர் அப்படிங்கிறது ஆஃப்லைன் மார்க்கெட்ல தான் இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல கூட இந்த பிசினஸ் டெவலப் ஆயிடாதான்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்கோம், நம்மளால பார்க்க முடியும். இன்னும் ஷோரூம்ஸ் கூட சொல்லலாம், ஷோரூம்ல ஒரு ப்ராடக்ட் வாங்கணும், ஒரு பிரைஸ் டேக் பாக்குறோம், அந்த பிரைஸ் டேக் நம்ம வந்து பார்கெனே பண்ண முடியாது. அந்த பிரைஸ் வந்து ஒரு 800 ரூபாய் 1000 ரூபான்னு இருக்கும். பட் அதோட அந்த பிரைஸோட ஆக்சுவல் ப்ராடக்டோட பிரைஸே வந்து ஒரு 500 ரூபாய் 600 ரூபாய் தான் இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் காஸ்ட் ஃபிக்சிங் எல்லாமே இருக்கு. பட் இருந்தாலும் எல்லாமே தாண்டி அந்த ப்ராடக்ட்டை ஒருத்தர் 800 ரூபாய்க்கு விற்க முடியும் அப்படின்னா அந்த ஷோரூம் ஒரு 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா அந்த 200 ரூபாய் அப்படிங்கிறது நமக்கு லாஸ் அப்படின்னாலும் அந்த 200 ரூபாங்கிறது வேற ஒருத்தருக்கு கெயினா இருக்கும்போது இது எல்லாமே நம்ம யோசிச்சு பார்த்து ஒரு ப்ராடக்ட்டை ஆஃப்லைன் மார்க்கெட்ல மேக்சிமம் ட்ரை பண்ணுங்க. அங்க இல்லாத பட்சத்துல ஆன்லைன்ல வாங்க ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமா இருக்கும். இது வந்து நமக்கு மட்டும் இல்லாம நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய டெவலப்மெண்ட்டை கொடுக்கும். இதனால நம்ம சமுதாயமும் இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறதா இந்த வீடியோல நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினைச்சேன். அப்படி எங்கேயோ ஒரு கொஸ்டின் கேட்கலாம், சரி ஓகே கௌதமா, இப்ப நான் ஆன்லைன் பிசினஸ் பண்றேன், எனக்கு வருது, நான் கெயின் ஆகுறேன்ல, இதுல எனக்கு எந்த தப்புமே இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓகே, நான் ஆன்லைன்ல வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல வரல. இப்ப நீங்க ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா ஆஃப்லைன்ல போங்க, ஆஃப்லைன்ல போயிட்டு அந்த ப்ராடக்ட் பிரைஸ் எவ்வளவு வரும் அப்படின்னு கேளுங்க. அந்த ஆஃப்லைன் ப்ராடக்ட் பிரைஸ் கம்மியான பிரைஸ்ல கரெக்டான பிரைஸ்ல குவாலிட்டியா இருந்தா வி கேன் பை இட்ல. ஸோ நம்ம இவ்வளவு நேரம் வந்து ஆன்லைன்ல இருக்க பெனிஃபிட்ஸ் பேசணும், ஆஃப்லைன்ல பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தா ஒன்னே ஒன்னா சொல்லியிருக்கோம், கன்சியூமருடைய பவர் அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் தாண்டி நிறைய விஷயம் இருக்கு. குவாலிட்டியை பை ஐ நம்ம டைரக்டா டச் பண்ணி ஃபீல் பண்ணி நம்மளால குவாலிட்டியை வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி டைமிங். ஸோ ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா அல்டிமேட்டா 1 டே ஆகும். அல்டிமேட்டா இப்ப இன்னைக்கு ஆர்டர் பண்ணா நாளைக்கு தான் வரும் அப்படின்ற மினிமம் 1 டே அப்படிங்கிறது தேவைப்படும். பட் ஆஃப்லைன்ல நீ போனா இப்பவே நம்மளால இந்த ப்ராடக்ட்டை வாங்கிட்டு வர முடியும். இந்த மாதிரி ஆஃப்லைன்லயுமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இந்த வீடியோ நான் மேக் பண்றதுக்கான இம்பார்ட்டன்டான ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம லோக்கல் ஊர்ல இருக்கிற சில பிசினஸ் மேன்ஸோடைய பிசினஸ் விமென்ஸ் பிசினஸ் மேன்ஸோடைய அந்த பிசினஸோடைய ஐடியாஸ், அப்புறம் அவங்க பிசினஸ் டெவலப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோ உங்ககிட்ட வந்து மேக் பண்ணிட்டு இருக்கேன். டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்து போச்சு, நம்ம ஆன்லைன்ல தானே வாங்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் எப்படி டக்குன்னு மாத்திக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எதுவுமே இல்லாத நேரத்துல ஆஃப்லைன்ல போயிட்டு இருந்தோம். டெக்னாலஜி இப்படி வரும்போது எல்லாரும் டக்குன்னு அப்படி போகும்போது அந்த டக்குன்னு இருக்கிறதுல ஜஸ்ட் ஒரு 20% ஆஃப்லைன் மார்க்கெட் கான்சென்ட்ரேட் பண்ணா நம்ம சமுதாயமும் வளரும், நம்ம சமூகமும் வளரும், எல்லாருமே இங்க வந்து ஒரு பிக்கஸ்ட் க்ரோத்ல வருவோம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினைச்சேன். அண்ட் அப்கோர்ஸ் இந்த வீடியோ யாருன்னா ஒருத்தருக்கு நாலேஜ் இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். தேங்க்யூ ஸோ மச்.